is Cholanin Kanavu, a musical by STC members and students of Sri Abhirami Natyalaya. Cholanin Kanavu, a powerful dance drama inspired by the vision of the Chola Emperor Rajaraja Chola. More than history, this performance connects our glorious past to our present, reminding us how, even here on Ontario, we continue to preserve and celebrate our heritage. Cholanin Kanavu narrates the inspiring vision of King Rajaraja Chola, who dreamt of not just creating a temple, but a living monument that would embody the greatness of Tamil language, art, and spirituality. His dream took shape as the iconic Brihadiswarar temple in Tanjavur, a masterpiece of architecture, sculpture, music, and dance. At the heart of the story is the master sculptor Kunjara Mallan, who passionately works to bring the king's vision to life. As he carves intricate dance sculptures, his deep connection with his art transforms into a magical experience. In a dreamlike moment, the stone sculptures come alive, dancing and expressing the soul of Tamil artistry, blurring the line between creation and creator. The drama beautifully portrays the idea that true art is born when an artist pours life into their creation. It highlights the fusion of devotion, creativity, and love that gave rise to one of the greatest cultural landmarks in history. The narrative then transitions to the present, drawing a powerful parallel between the Chola Empire's cultural achievements and the journey of Tamil communities in diaspora. Just as the Cholas built monumental temples of stone, today we build cultural temples in places like Ontario, preserving language, heritage, and identity. The story concludes by celebrating the 40-year journey of the Senior Tamil Center of Ontario, emphasizing its role in nurturing Tamil culture, supporting seniors, and passing on traditions to future generations. So please sit back and enjoy the amazing performance of Cholanin Kanavu.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி. இது வெறும் புகழ்ச்சி அல்ல, ஒரு இனத்தின் அடையாளம். அன்று குமரி கண்டத்தில் ஒலித்த தமிழ் இன்று கண்டங்கள் பல தாண்டி கடல் கடந்து உலகெங்கும் வேறு நடை போடுகிறது. ஆசியாவின் நிலப்பரப்பில் ஆரம்பித்து அமெரிக்காவின் வீதிகள் வரை, ஐரோப்பாவின் கலைக்கூடங்களில் ஆரம்பித்து ஒன்டாரியோவின் தமிழ் முற்றம் வரை தமிழ் என்று ஒரு உலகளாவிய அடையாளமாக மாறியிருக்கிறது. யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற தத்துவத்தை உலகிற்கு தந்த நம் தமிழ் என்று உலகளாவிய மொழியாக கொண்டாடப்படுகிறது. தமிழர் தம் பெருமையை தரணியெங்கும் எடுத்துரைக்கும் நாம் சற்று வரலாற்றை பின்னோக்கி பார்ப்போம். தமிழின் கம்பீரத்திற்கு ஒரு முகம் உண்டென்றால் அது சோழ பேரரசன் ராஜராஜன் எழுப்பிய தஞ்சை பெரிய கோவில்தான். காலத்தை கடந்து தஞ்சை மாநகரத்திற்குள் உங்களை இப்பொழுது அழைத்து செல்ல போகிறோம். வாருங்கள், சற்று காலத்தை கடந்து செல்வோம். சோழ பேரரசின் பொற்காலத்தை உருவாக்கிய மாமன்னன் ராஜராஜ சோழன். சோழ தேசம் வெறும் சோறுடைத்து சோறு தின்று வளர்ந்த தேசம் அல்ல, சோற்றினால் விளைந்த நாகரீகம். சோழ நாட்டின் எல்லைகளை இந்திய துணைக்கண்டத்தை கடந்தும் இலங்கை வரை விரிவுபடுத்தி கடல் கடந்து தென்கிழக்காசிய நாடுகளுடன் வாணிப தொடர்புகளை வளர்த்தவன் ராஜராஜ சோழன். சிறந்த நிர்வாகம், ஒழுங்குமிக்க நிலவரி பதிவு முறை, வளம் பெற்ற கலை, இசை, சிற்ப வடிவங்கள், வலிமையான கடற்படை ஆகியவற்றால் அவன் ஒரு அரசனாக மட்டுமன்றி தொலைநோக்கு பார்வையுடைய தலைவனாகவும் வரலாற்றில் நிலைத்தவன். சோழனின் கனவு என்று நாம் கூறும் அந்த பெருமிதத்தின் வடிவமே ராஜராஜன். தமிழின் கம்பீரத்திற்கும் சாம்ராஜ்யத்தின் செழிப்பிற்கும் உயிரூட்டிய மாமன்னன். அலையலாம் நடனமாடும் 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 தமிழர் கலையலாம் தமது பண்பை பாடும் பாடும் பாடும். காடுகளில் ஓடி விளையாடுகின்ற பீடு மிகு மானினமும் பாடும் இசை ஜோடி குயில் தாளம் ஒடுபாவம் எடுக்கான மயில் புள்ளினமோ. பட்டுக்கொடி கொற்ற கொடை சுற்றி சுழல் வெற்றி திருமுத்து தமிழ் கற்று சுடர் வெற்று குலச்சோழ தேச புகழ் பாடி தொழுதிடுவோ. तधीं तदीं तों तों तधीं तदीं तधरित जनु तकतां तां तां तधीं तधीं दीं दीं तधीं तदीं तों तों तधीं तदीं तधरित जनु तकतां तधीं तदीं तों तों तधीं तदीं तधरित जनु तकतां तां तां तधीं तधीं दीं दीं तधीं तदीं तों तों तधीं तदीं तधरित जनु तकतां tom tom tajam dim dim tajam takajam tajam tajam tajam
தரக்கிட ஜம் தஜம் தனக்கிட ஜம் தஜம் ஜம் ஜம் தஜம் தக்க ஜம் தஜம் தக்க தத்தி தக்க ஜம் தக்க தன தக்க ஜம் தக்க ஜொன்னு தக்க ஜம் தக்க தத்தி தக்க ஜம் தக்க தன தக்க ஜம் தக்க ஜொன்னு தக்க ஜம் தக்க தத்தி தக்க ஜம் தக்க தன தக்க ஜம் தக்க ஜொன்னு தக்க ஜம் தக்க தத்தி தக்க ஜம் தக்க தன தக்க ஜம் தக்க ஜொன்னு தக்க ஜம் சோழவள நாடு எங்கள் சொந்தம் என்று பாடு சொல்லில் அடங்காது புகழ் சொல்லி என்றும் பாடு நதிகள் இசை பாடும் கொடிகள் தலையாட்டும் கலையும் மலரும் எங்கள் பூமி மழலை மொழி பேசும் குழலில் நமுதூரும் ஒளிரும் வெளிரும் எங்கள் பூமி இது வந்தார்க்கெல்லாம் தாழ்மை தரும் மன்னை என காக்கும் சோழவள நாடு எங்கள் சொந்தம் என்று பாடு சொல்லில் அடங்காது புகழ் சொல்லி என்றும் பாடு செய்கை அனைத்திலும் செம்மை பிறந்திடும் வித்தைகள் இங்கு உண்டு தீமையை கண்டால் தீயென அஞ்சிடும் நேர்மையின் நெஞ்சும் உண்டு அச்சத்தை கொள்வோம் ஆசையை வென்றிங்கு பாசத்தால் ஒன்றி நிற்போம் கல்வியும் கற்போம் கற்றாரை கண்டித்து கைகூப்பி போற்றிடுவோம் மக்களும் தானும் ஒன்றென எண்ணிடும் மன்னனை வாழ்த்திடுவோம் சோழவள நாடு எங்கள் சொந்தம் என்று பாடு சொல்லில் அடங்காது புகழ் சொல்லி என்றும் பாடு கும்மி அடிக்கடும் கூடுங்கடி ஒளி குத்து விளக்குகள் ஏற்றுங்கடி மங்கள நன்னாளில் மாறி மழை வேண்டி மங்கையர் எல்லாரும் பாடுங்கடி அன்னையர் எல்லாம் பிள்ளையர் திங்கி வீரக்கதை சொல்லுவோம் பூவையர் கண்ணால் காளையர் எல்லாம் போர் வெல்ல போற்றிடுவோம் மூத்த குலம் மூன்று தமிழ் மூன்று மழை செழிக்க முன்வந்து பாடுங்கடி சோழவள நாடு எங்கள் சொந்தம் என்று பாடு சொல்லில் அடங்காது புகழ் சொல்லி என்றும் பாடு ஒயிலாட்டம் மயிலாட்டம் பொண்ணுகளாடு கரகாட்டம் புலியாட்டம் களியாட்டம் சொல்லி அடுக்கிற சிலம்பாட்டம் ஒயிலாட்டம் மயிலாட்டம் பொண்ணுகளாடு கரகாட்டம் புலியாட்டம் களியாட்டம் சொல்லி அடிக்கிற சிலம்பாட்டம் ஓடுகிற தேரு அந்த ஊர்வலத்தை பாரு பல ஆட்டத்தில பேரெடுக்கிற அழகிகளை பாரு ராட்டினத்தில ஏழு அட சுத்தி சுத்தி பாரு அட மனசிடுக்கும் வயசு வந்த இளசுகளை பாரு ஒயிலாட்டம் மயிலாட்டம் பொண்ணுகளாடு கரகாட்டம் புலியாட்டம் களியாட்டம் சொல்லி அடிக்கிற சிலம்பாட்டம் ஒயிலாட்டம் மயிலாட்டம் பொண்ணுகளாடு கரகாட்டம் புலியாட்டம் களியாட்டம் சொல்லி அடிக்கிற சிலம்பாட்டம் சோழவள நாடு எங்கள் சொந்தம் என்று பாடு சொல்லில் அடங்காது புகழ் சொல்லி என்று பாடு சோழவள நாடு எங்கள் சொந்தம் என்று பாடு சொல்லில் அடங்காது புகழ் சொல்லி என்று பாடு சோழவள நாடு எங்கள் சொந்தம் என்று பாடு சொல்லில் அடங்காது புகழ் சொல்லி என்று பாடு காவிரி பாயும் சோழ தேசத்தில் தன் பேரால் ஒரு காவியத்தை படைக்க துடித்தான் அருண்மொழிவர்மன் என்ற ராஜராஜ சோழன். அது வெறும் கற்களாலான கோபுரமாக இருக்கக்கூடாது. தமிழின் செழுமையையும் சைவத்தின் மேன்மையையும் பறைசாற்றும் ஒரு தக்ஷிண மேருவை
உருவாக்க வேண்டும் என்று அவன் உறுதி பூண்டான். 1000 ஆண்டுகளை கடந்தும் கம்பீரமாய் தஞ்சை பெரிய கோவிலாக அது மாற வேண்டும். அது மன்னனின் அதிகாரத்தின் அடையாளமாக மட்டுமல்ல, அது ராஜராஜ சோழன் என்ற ஆன்மாவின் வெளிப்பாடாக அமைய வேண்டும் என்பதே அவனது கனவாக இருந்தது. என் கோவில் வெறும் வழிபாட்டுத் தலமாக மட்டும் இருக்கக்கூடாது, அது கலைகளின் உறைவிடமாகவும் இருக்க வேண்டும் என்று கர்ஜித்தான் அந்த மன்னன். சிற்பக்கலை, ஓவியக்கலை, இசைக்கலை மற்றும் ஆடற்கலை என அனைத்தும் ஒருங்கே அமைய வேண்டும் என்ற பேராசைதான் அவனை அந்த கருவறையை சுற்றி 108 நடன முத்திரைகளை செதுக்க தூண்டியது. வெறும் கற்களை அடுக்கி ஒரு கட்டிடத்தை அவன் கட்ட விரும்பவில்லை. மாறாக ஒவ்வொரு கல்லிலும் தெய்வீகமும் கலையும் தமிழும் மூச்சு விட வேண்டும் என்று விரும்பினான். அந்த மாபெரும் பணியை அரசின் பெருந்தச்சன் சிற்பி குஞ்சரமல்லனிடம் ஒப்படைத்தான். நான் ஒரு சிற்பி, நடன கலை தெரிய தேவையில்லை. இருப்பினும் உனக்கதை விளக்கிடச் சொல்வேன். முதுநாரை, முதுகுருகு, இசை நுணுக்கம், களரி, யாவிர, யாழ்நூல், பஞ்ச மரபு இவை இசை கூறும். செயிற்றியம், கூத்த நூல், நடன கலை வகை கூறும். பல தொன்னூல்கள் கூறும். தோற்கருவி, முழவு, முரசு, உடுக்கை, மிருதங்க, தாள மேளமாகும். துளைக்கருவி புல்லாங்குழலோடு மரக்கிளை ஒடித்து அமைத்து சீவாளி பொருந்தும். முகவீணை திமிரி நாயனம் நாதஸ்வரமாகும். நரம்பு கருவி மகர யாழ், சகோட யாழ், செங்கோட்டி யாழ், 1000 நரம்புகள் கொண்ட பேரியாழ், சாரங்கியோடு என்றும் நிறைவீணையாகும். மிடத்து கருவி குரலாகும். பண்பட்டு பண்பாடும் குரல் வகையாகும். இத்தனையும் ஒருங்கிணைந்து குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இழி, விளரி, தாரம் என 7 இசை எழும்ப தாளம் தவறாமல் இசைந்தாடும் நடன கலைதனில் எத்தனை பாவம் உண்டு நடனத்திலே, அவை அத்தனையும் அறிந்தவர் யார் உலகத்திலே. எத்தனை பாவம் உண்டு நடனத்திலே. சிலப்பதிகாரம் கூறிடும் பாவம் சிலிர்த்திடும் சலங்கை தன்னில் காட்டட்டுமா? பண்ணோடு பாட்டும் 11 கூத்தும் பதம் பிடித்தாடிடுவேர் பார்த்திடம்மா. கைகளில் ஒரு பாவம், கண்களில் பல பாவம், கால்களில் லயம் சேர கலை விளங்கும். அழகுக்கு ஒரு முகபாவம், அது அகந்தைக்கு பல வகை காட்டும். கற்றது பிடியளவாகும், இங்கு மற்றது மலையளவாகும். தாள நிலையும் பாவ நிலையும் தனியல்ல, நிறுத்தத்தில் அவை தனியல்ல என்று இணைந்திடும். அழகில் எத்தனை பாவம் உண்டு நடனத்திலே, அவை அத்தனையும் அறிந்தவர் யார் உலகத்திலே. தாம் ஜனுத்தாம் தரித்தாம் தனதிரனா. பாலூட்டும் ஓர் தாயின் பரிவான முகபாவம், பசிதனில் பரிதவிக்கும் பாட்டாளி முகபாவம். பரத்தையர் பின் சென்று பாழான முகபாவம், சிரத்தினை கொய்தாலும் சிரிக்கின்ற திடபாவம். ஆட்டின் ஓட்டமும் அருவி ஆட்டமும் ஆடி காட்டலாம் அன்பே. காதல் தாகமும் களத்தின் வேகமும் கலந்து காட்டலாம் கண்ணே. முத்தம் கிடைக்காத மோகபாவம், காமன் கடை போடும் காமபாவம், பிச்சை எடுக்கின்ற அவலபாவம், பிள்ளை பறி கொடுத்த
துயரபாவம் படைப்பவன் இல்லாது படித்திட வராது அடக்கம் கொடுக்காத கல்வி நமக்கேனடி எத்தனை பாவம் உண்டு நடனத்திலே அவை அத்தனையும் அறிந்தவர் யார் உலகத்திலே எத்தனை பாவம் உண்டு நடனத்திலே தஞ்சை மண்ணின் காற்றில் ஒளியினோசை சங்கீதமாய் ஒலிக்கிறது. இது வெறும் கட்டுமானமல்ல, ஒரு சரித்திரத்தின் பிரசவம். மாமன்னன் ராஜராஜனின் கனவு பெருந்தச்சன் குஞ்சரமல்லனின் கைகளில் சிலையாகிக் கொண்டிருக்கிறது. இளமை துள்ளும் சிற்பி குஞ்சரமல்லன். மன்னனின் கனவை நனவாக்க இரவும் பகலும் கோவில் சிலைகளோடும் தூண்களோடும் உரையாடினான். நூற்றுக்கணக்கான ஆடல் அலைகளின் அசைவுகளை கல்லில் வடிக்கத் தொடங்கினான். ஒவ்வொரு கரணத்தையும் செதுக்கும் போது அந்த கல்லில் உயிர் துடிப்பதை அவன் உணர்ந்தான். உயிரற்ற கல்லுக்குள் இத்தனை அழகை ஒளித்து வைத்தது யார் என்று வியந்தபடி அந்த சிலைகளின் கண்களையும் இதழ்களையும் செதுக்கும் போது அவனை அறியாமலேயே அவன் அந்த சிலைகளின் காதலனாக மாறினான். கைவழி நயனம் செல்ல கண்வழி மனமும் செல்ல, மனம் வழி பாவமும் பாவ வழி ரசமும் சேர என்று கவி சக்கரவர்த்தி கம்பர் கூறியது இன்று கண்முன்னே அரங்கேறத் தொடங்கியது. ஒரு நள்ளிரவு தஞ்சை நிலவின் ஒளியில் கோவில் பிரகாரம் ஜொலிக்கிறது. களைப்படைந்த குஞ்சரமல்லன் தான் செதுக்கிய அரைகுறை சிலைகளுக்கு நடுவே உறக்கத்தில் சாய்கிறான். அங்கே ஒரு அதிசயம் நிகழ்கிறது. கனவு திரையில் கல்லின் கடினம் கரைகிறது. அவன் இதயம் கொடுத்த காதலால் அந்த கல் சிலைகள் மெல்ல அசைந்து உயிர் பெறுகின்றன. இதோ அவன் செதுக்கிய சிலைகள் கல் விலங்குகளை உடைத்து கொண்டு வெளியே வருகின்றன. சிலையாய் நின்ற மங்கையர் உயிர் பெற்று சலங்கை ஒலிக்க சுழன்று சுழன்று ஆடுகிறார்கள். குஞ்சரமல்லனின் கனவில் அவன் செதுக்கிய சிலைகளே அவனோடு காதல் மொழி பேசுகின்றன. அவன் உளி தொட்ட இடமெல்லாம் இப்போது அவன் கைகள் தீண்டுகின்றன. ஒரு படைப்பாளன் தன் படைப்போடு கொள்ளும் உன்னத காதல் அது. இவை வெறும் சிலைகள் அல்ல, என் உயிரின் துளிகள் என்று அவன் உணர்ச்சியில் நெகிழ்கிறான். புலர்கின்ற பொழுது காட்டு புன்னகைக்கும் பூ காட்டு தலை தூக்கும் தளிர் காட்டு தாவி வரும் அலை காட்டு தமிழ் போல கொஞ்சுகின்ற நடை காட்டு உள்ளத்தின் உரம் காட்டு திறம் காட்டு நெஞ்சமெல்லாம் பொங்க கல்லில் உயிர் காட்டிடலாம் கன்னிமயிலே கல்லில் உயிர் காட்டிடலாம் கன்னிமயிலே காலங்களை வென்றிடலாம் கண்ணின் மணியே வடிக்கின்ற சிலைகளில் வாழ்வதெல்லாம் வடிக்கின்ற சிலைகளில் வாழ்வதெல்லாம் துடிக்கின்ற இதயத்தின் உணர்வல்லவோ தலைமுறை பல கண்டு தரணி போற்ற தருவோம் பல கலைகளிலே கல்லில் உயிர் காட்டிடலாம் கன்னிமயிலே காலங்களை வென்றிடலாம் கண்ணின் மணியே சோழர்தம் கொடிமேவும் புலி காட்டு சோழர்தம் கொடிமேவும் புலி காட்டு சேர
கலை காட்டு விழி காட்டு பாண்டியர்தம் கயல் காட்டு மொழி காத்த தமிழ் சங்க கலை காட்டு களம் வென்ற காளையரை பாகி சூடி வரவேற்கும் வகை காட்டடி கல்லில் உயிர் காட்டிடலாம் கன்னிமயிலே காரங்களை வென்றிடலாம் கண்ணின் மணியே உடல் உழைக்கும் களைக்காத உழைப்பாளர் நிலை காட்டு. என்ன நடனக்கலையில் இல்லாத பாவத்தை சொல்லிவிட்டேன் என்று பார்க்கிறாய்? பதம் சலிக்க சலியாது ஜதியோடு நடைபோடு பதம் விளங்க பொருள் கூறு முகபாவம் தனை காட்டு. பதம் சலிக்க சலியாது ஜதியோடு நடைபோடு பதம் விளங்க பொருள் கூறு முகபாவம் தனை காட்டு. ஆனந்த சௌந்தர்யம் அழகூட்டும் சிங்காரம் ஆச்சரியானவரதம் அகோர கோர சங்காரம் கொங்கைகளாட குழல் மலராட சலங்கைகளாட சதுர்மறையாட கனகமணிகளோடு கைவளை குலுங்கிட இமைகள் இமைக்க மறந்திட எங்கள் மயங்கிட தத்தித்தகதன தித்தித்தகதன தலாங்கு தருகிடதோம் தித்தித்தகதன தத்தித்தகதன தலாங்கு தருகிடதோம் தத்தித்தகதன தித்தித்தகதன தலாங்கு தருகிடதோம் தருகிடதும் தா தருகிடதும் தருகிடதும் தா தருகிடதும் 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 தா கல்லில் உயிர் காட்டிடலாம் கன்னிமயிலே காலங்களை வென்றிடலாம் கண்ணின் மணியே. பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள், பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள், தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள், தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள், வண்ண தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள், வண்ண தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள், கண்ணசைவில் கோடி கோடி கற்பனைகள் தந்தாள், கண்ணசைவில் கோடி கோடி கற்பனைகள் தந்தாள், வண்ண தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள், கண்ணசைவில் கோடி கோடி கற்பனைகள் தந்தாள், வண்ண தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள். அழகையெல்லாம் அவள் முகத்தில் கண்டே அழகையெல்லாம் அவள் முகத்தில் கண்டேன், வெண்ணிலவின் அழகையெல்லாம் அவள் முகத்தில் கண்டேன், விழிவீட்டின் மின்னலினால் நிலை மாறி நின்றேன், வேல்விழி வீட்டின் மின்னலினால் நிலை மாறி நின்றேன், வண்ண தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள், கண்ணசைவில் கோடி கோடி கற்பனைகள் தந்தாள், வண்ண தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள். அன்னங்கூட அவளிடத்தில் வந்து நடை பயிலும், ஆடல் கலை இலக்கணத்தை அறிய வரும் மயிலும், அன்னங்கூட அவளிடத்தில் வந்து நடை பயிலும், ஆடல் கலை இலக்கணத்தை அறிய வரும் மயிலும், இன்னிசையை பாடம் கேட்க எண்ணி வரும் குயிலும், இன்னிசையை பாடம் கேட்க எண்ணி வரும் குயிலும், இயற்கையெல்லாம் அவள் குரலின் இனிமையிலே துயிலும், இயற்கையெல்லாம் அவள் குரலின் இனிமையிலே துயிலும், வண்ண தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள்,
கண்ணசையில் கோடி கோடி கற்பனைகள் தந்தாள் வண்ண தமிழ் பெண்ணொருத்தி என் எதிரில் வந்தாள். கண்கள் விலகாது எங்கும் நீலே பதியும் சுழன்றாடும் கனவில் சொல்லாது சென்று சுகத்திலே அலையும் யாராற்றும் மண்ணில் இழைக்காது அழகு காலத்தின் ஒழுங்கு நீ எனக்கு தந்த நிலையான அழகில் கூடுமா உன்னுடல் தனில் என் உயிர் தனை கலந்து என்று வாழ்வேன் காலங்கள் நம்மை பிரிக்குமோ சிலையோடு சேர்ந்து கால நேரம் நின்றது கல்லாய் கல்லாயிருந்தாய் சிலையாய் உனை வடித்தேன் என் கண்கள் கூறும் நீ தந்த பாவம் உனக்குத்தான் புரியும் உன் நெஞ்சின் உண்மை சொல்லாமல் இங்கு எனக்குத்தான் தெரியும் பரிமாறிக்கொள்ள பரிபாஷை இங்கு நமக்குத்தான் எதற்கு உள்ளன்பு கொண்டு உறவாடும் நம்மை புரியுமோ பிறகு ஆசையும் உயிரின் ஓசையும் எனது உயிரின் நாதமாகும் காதலாய் இதைச் சொல்லவா என்றும் அழியும் உலகில் அழிந்திடாத உறவிது கல்லாய் கல்லாயிருந்தேன் சிலையாயேன் வடித்தான் சிலையாய் வளர்ந்தேன் உயிரை ஏன் கொடுத்தாய் என் நெஞ்சின் உணர்வுகள் இங்கு உன்னுள்ளில் புகுந்ததே சொல்லில் வருமோ வருமோ சொல்லை எடுத்து தருவாய் கல்லாயிருந்தேன் சிலையாயேன் வடித்தான் விடியலின் முதல் கீற்று வானில் படரும் போது அந்த அழகிகள் மீண்டும் தூண்களில் சிலையாக உறைகிறார்கள். கண் விழிக்கும் சிற்பி தன் கனவிற்கும் நனவிற்கும் இடையிலான மெல்லிய கோட்டை உணர்கிறான். ஒரு கலைஞன் தன் உயிரை கொடுத்தால் மட்டுமே கல் சிலையாகும் என்று. குஞ்சர மன்னன்
குஞ்சர மல்லன் உளி செய்த ஜாலத்தால் இந்த சிலைகள் நித்திய கன்னிமைகளாக இன்றும் தஞ்சை கோவிலில் உயிர் பெற்று நிற்கின்றன. ஆம், ராஜராஜனின் புகழும் சிற்பி குஞ்சர மல்லனின் காதலும் தமிழின் பெருமையும் இணைந்துதான் இன்றும் தஞ்சை மண்ணில் அந்த சிலைகள் ஆடிக்கொண்டிருக்கின்றன. காலங்கள் கடந்தாலும் தமிழ் உள்ளவரை இந்த தஞ்சை கோவிலும் அதன் கலைகளும் உலகெங்கும் கொண்டாடப்படும். தென்றலோடு உடன் பிறந்தாள் செந்தமிழ் பெண்ணாள். தென்மதுரை கோயிலிலே சங்கம் வளர்த்தாள். தஞ்சையிலே குடிபுகுந்து மங்களம் தந்தாள். தரணியெல்லாம் புகழ் பரப்பும் தாயென வந்தாள். தமிழ் தாயென வந்தாள். தென்றலோடு உடன் பிறந்தாள் செந்தமிழ் பெண்ணாள். அவள் தென்மதுரை கோயிலிலே சங்கம் வளர்த்தாள். தென்றலோடு உடன் பிறந்தாள் செந்தமிழ் பெண்ணாள். அவள் தென்மதுரை கோயிலிலே சங்கம் வளர்த்தாள். தஞ்சையிலே கொடி புகுந்து மங்களம் தந்தாள். தஞ்சையிலே கொடி புகுந்து மங்களம் தந்தாள். தரணியெல்லாம் புகழ் பரப்பும் தாயென வந்தாள். தரணியெல்லாம் புகழ் பரப்பும் தாயென வந்தாள். தமிழ் தாயென வந்தாள். மணிமுடியில் தொல்காப்பியம் வீற்றிருக்கும். திருவடியில் சிலம்போசை பாட்டிசைக்கும். மணிமுத்து மாலை 8 தொகையாகும். பாட்டிசையும் செங்கோலே குரலாகும். திருக்குறளாகும். மணிமுடியில் தொல்காப்பியம் வீற்றிருக்கும். திருவடியில் சிலம்போசை பாட்டிசைக்கும். அணிமுத்தோ மாலை 8 தொகையாகும். அணிமுத்தோ மாலை 8 தொகையாகும். ஆட்சி செய்யும் செங்கோலே குரலாகும். அவள் ஆட்சி செய்யும் செங்கோலே குரலாகும். திருக்குறளாகும். புலவரெல்லாம் படைத்து வைத்த இலக்கியங்கள் பொன்மேனி அலங்கார சீரரங்கள். கலைமங்கை இதழ் சிந்தும் புன்னகைக்கே விரையேறு தலை தாழ்த்தி வணங்கிடுவோம். நாம் வணங்கிடுவோம். புலவரெல்லாம் படைத்து வைத்த இலக்கியங்கள் பொன்மேனி அலங்கார சீரரங்கள். கலைமங்கை இதழ் சிந்தும் புன்னகைக்கே கலைமங்கை திருஞானம் புன்னகைக்கே விலையேறு தலை தாழ்த்தி வணங்கிடுவோம். விலையேறு தலை தாழ்த்தி வணங்கிடுவோம். நாம் வணங்கிடுவோம். அன்று தஞ்சையில் தொடங்கிய ராஜராஜன் அறப்பணியும் சமூகப் பணியும் கலைப்பணியும் இன்று பணிபடர்ந்த கனடாவின் ஒன்டாரியோ மண்ணில் ஒரு புதிய பரிணாமம் பெற்றிருக்கிறது. மைல்கள் பல கடந்து நாம் புலம்பெயர்ந்து வந்திருப்பினும் நம் வேர்களை நாம் ஒருபோதும் மறந்ததில்லை. பெரிய கோவிலில் கல்லில் செதுக்கப்பட்ட அந்த செம்மையும் சோழனின் சிந்தனையில் பதிந்த அந்த தொலை நோக்கும் இன்று நம் இதயங்களில் வாழும் பண்பாட்டு விழிப்புணர்வாக மாறியுள்ளது. தஞ்சையின் மண்வாசனையை மனதில் சுமந்து ஒன்டாரியோவின் பனித்துளிகளில் நம் தமிழ் மொழியின் அடையாளத்தை நாம் விதைக்கிறோம். அங்கு எழுந்தது கல்கோவில், இங்கு எழுகிறது கலாச்சார கோவில். அங்கு சங்கீதம் ஜதிகளின் தாளமாய் ஒலித்தது, இங்கு தமிழோசை மேடையெங்கும் முழங்குகிறது. அங்கு கல்வெட்டுகள் வரலாற்றை பதித்தன, இங்கு நம் கலாச்சார பதிவுகள் புதிய தலைமுறையின் நினைவுகளில் பதிகின்றன. பெருங்கடல் கடந்தும் காலம் கடந்தும்
தமிழின் அந்த தீபம் அணையவில்லை. அது தலைமுறைகள் தோறும் பரிமாறி இன்றும் நம் வாழ்வில் ஒளி வீசுகிறது. சோழன் கட்டிய கோவில் போலவே நாம் கட்டுவது உறவுகளின் கோபுரம். நாம் பாதுகாப்பது மொழி, மரபு, பண்பாடு என்ற நம் அடையாளம். பனிக்காற்று வீசும் இந்த நாட்டிலும் நம் இதயங்களில் வீசுவது தமிழின் தென்றல் தான். அந்த தென்றல் 40 வருடங்களுக்கு முன்னர் தை மாதத்தின் பொங்கல் நாளில் புதியதொரு விடியலாய் புதியதொரு காவியத்தை எழுதத் தொடங்கியது. 1986 ஒரு சிறிய விதியாக ஆரம்பித்த ஒன்டாரியோ முதுதமிழர் மன்றம் இன்று தனது 40வது ஆண்டு நிறைவை கொண்டாடும் ஒரு பெரும் ஆலவிருட்சமாக ஒன்டாரியோவில் படர்ந்து நிற்கிறது. குஞ்சர மல்லன் செதுக்கிய அந்த ஆடல் சிலைகள் இன்று இந்த மேடையிலே உயிர் பெற்று ஆடியதை கண்டோம். கடந்த 40 ஆண்டுகளாக மூத்தோருக்கு சேவையாற்றுவதையும் தமிழ் கலைகளையும் கலாச்சாரத்தையும் பேணுவதையும் பாரம்பரிய இசை மற்றும் நடன கலைகளுக்கு மேடை அமைத்து கொடுப்பதையும் புலம்பெயர் மண்ணில் அடுத்த தலைமுறைக்கு தமிழின் விழுமியங்களை கடத்துவதையும் ஒன்டாரியோ முதுதமிழர் மன்றம் ஒரு பெரும் பணியாக எடுத்து செயலாற்றி கொண்டிருக்கின்றது என்று தலை நிமிர்ந்து பெருமையோடு எடுத்துரைப்போம். 40 ஆண்டுகால அர்ப்பணிப்பு என்பது வெறும் எண்கள் அல்ல, அது ஒரு சமூகத்தின் அடையாளம். ராஜராஜ சோழன் காட்டிய அதே பாதையில் நமது கலை வடிவங்களையும் தமிழ் மரபையும் இனிவரும் 100 ஆண்டுகளுக்கு சுமந்து செல்ல வேண்டிய பெரும் பொறுப்பை நம் அடுத்த தலைமுறையினரிடம் பெருமிதத்துடன் ஒப்படைக்கிறோம். தமிழ் வாழும், கலை வளரும். இந்த மரபு சங்கிலி என்றும் தொடரும். தமிழால் இணைவோம், கலையால் நிலைப்போம். சங்கே முழங்கு சங்கே முழங்கு சங்கே முழங்கு சங்கே
ஆ, கங்கையை போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம் வெங்குருதி தனில் கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சா தமிழ் எங்கள் மூச்சா This absolutely deserves a standing ovation, ladies and gentlemen. சோழனின் கனவு எவ்வளவு சிறப்பாக எமது சரித்திரத்தையும் தமிழின் தொன்மையையும் பெருமையையும் இங்கு உறக்க கூறியிருக்கார்கள். இளையவர்கள் முதியவர்கள் அனைவரும் சேர்ந்து தமிழின் தொன்மையையும் சிறப்பையும் உறக்க கூறியிருக்கார்கள். இந்த கலைப்படைப்பை உருவாக்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள், எவ்வளவு செயற்பாடுகள் நடந்திருக்கும், ப்ராக்டிஸ் அப்படின்ற எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள். அனைவருக்கும் மீண்டும் உங்கள் கை ஒலிகளை உயர்த்துங்கள் உறவுகளே. இதில் என்ன சிறப்பென்றால் அடுத்த தலைமுறைக்கும் எமது தமிழின் தொன்மையை தெரியப்படுத்தி செல்வதற்கு இது ஒரு சிறந்த படைப்பாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் இதில் பங்காற்றிய அனைவருக்கும் நன்றி. இது இப்பொழுது அக்ஷய் இதில் பங்காற்றியவர்களின் பெயர்களை முன் கொண்டு வருவார். The performers of this amazing performance were Ila Nila Vijayakumar, Ashi Rahul, Ari Ramakrishnan, Diyalini Sivaram, Janiska Selvakumar, Hashini Gobi Kumaran, Shanavi Suresh, Amina Phineas, Ananya Pavanandan, Adira Vasandan, Abhinaya Udayaraja, Arinya Amudan, Kira Amudan, Ayani Kandaruban, Niranya Jayagopalan, Navanya Jayagopalan, Isha Pera, Shahari Suresh, Neha Kannan, Avantika Rajesh Kumar, Anjana Naguleshwaran. Tavamalar Arulanandam, Radhini Sebastian, Shandini Tavaraja, Jayamalar Puvanesingam, Anjudamalar Jagadiswaran, Rani Tillaisen, Raji Sevayoga Chelvan, Sivakumari Udayakumar, Viji Sivaraja, John Sebastian, Kumar Ponnadurai, Victor Sandhya Raymond Santiago, Kanes Kuganesan, Krish Jayanathan, S.N. Sivabalan, Wilmit Ulagasegaram, Jnana Sundaraiswaran, Radhimadi Sabhanathan, Ujis Tambimuttu, Indumalar Ganeshalingam, and finally Shandi Kiruba. Can we please get a round of applause again for these amazing performers? கங்கையை போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம். Thank you, everyone. Thank you so much.